காணொளி மூலமாக இந்த தொழுகையில் இணைகிற உங்கள் யாவரையும் மகிழ்வாய் வரவேற்கிறேன். ஆண்டவருடைய அன்பும் அருளும் ஆசியும் நம் ஒவ்வொருவரோடும் தங்கியிருப்பதாக. நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன். என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். ஜெபம் செய்வோம். அறிவின் ஊற்றாக விளங்குகிற ஆண்டவரே, இந்த செப்டம்பர் மாதம் முதல் ஞாயிறில் சிறப்பாய் இந்த ஆசிரியர் தினத்தில் வீடுகளிலிருந்தே இந்த தொழுகையில் நாங்கள் இணைந்து கொள்ளுகிறோம். நீர் எங்களுக்கு அருளியிருக்கிற உமது பழுதற்ற ஞானத்திற்காகவும் மனுக்குலம் முழுமையின் மீதும் நீர் கொண்டிருக்கிற பாசத்திற்காகவும் தனிப்பட்ட முறைமையில் எங்கள் ஒவ்வொருவரிடத்திலேயும் ஆண்டவரை நீர் காட்டுகிற அன்புக்காகவும் உம்மை இந்த காலையிலே நாங்கள் போற்றுகின்றோம். இந்த தூய தொழுகையிலேயும் ஆவியானவர் தாமே எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்திடுவீராக. உமக்கு மகிமை வர எங்களை கருவியாக ஆண்டவரை நீர் உருவாக்கிடும். ஆரம்பம் முதல் இறுதி வரையிலேயும் இந்த தொழுகையிலே உமது உடனிருப்பை தந்து எங்களை ஆசீர்வதியும். எங்கள் அனைவரையும் இந்த தொழுகையிலே ஆண்டவரை இணைந்து கொள்ள செய்யும். இயேசுநாதரின் மூலம் தாழ்மையோடு வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமீன். ஞான பாடலிலே 9வது பாடலை பாடுவோம். சேனையின் கர்த்தர் சீர்நிறை யெகோவா. கொடுக்கப்பட்ட திருமறை பகுதி லூக்கா 2ஆம் அதிகாரம் 40 முதல் 47 வரை உள்ள வசனங்கள். லூக்கா 2:40 முதல் 47 வரை உள்ள வசனங்கள். பிள்ளை வளர்ந்து ஆவியிலே பலன் கொண்டு ஞானத்தினால் நிறைந்தது. தேவனுடைய கிருபையும் அவர் மேல் இருந்தது. அவருடைய தாய் தகப்பன்மார் வருஷந்தோறும் பஸ்கா பண்டிகையில் எருசலேமுக்கு போவார்கள். அவருக்கு 12 வயதான போது அவர்கள் அந்த பண்டிகை முறைமையின்படி எருசலேமுக்கு போய்
பண்டிகை நாட்கள் முடிந்து திரும்பி வருகிறபோது பிள்ளையாகிய இயேசு எருசலேமிலே இருந்துவிட்டார். இது அவருடைய தாயாருக்கும் யோசேப்புக்கும் தெரியாதிருந்தது. அவர் பிரயாணக்காரரின் கூட்டத்திலே இருப்பார் என்று அவர்கள் நினைத்து, ஒரு நாள் பிரயாணம் வந்து உறவின் முறையாரிடத்திலும் அறிமுகமானவர்களிடத்திலும் அவரை தேடினார்கள். காணாததினாலே அவரை தேடிக்கொண்டே எருசலேமுக்கு திரும்பி போனார்கள். 3 நாளைக்கு பின்பு அவர் தேவாலயத்தில் போதகர் நடுவில் உட்கார்ந்திருக்கவும் அவர்கள் பேசுகிறதை கேட்கவும் அவர்களை விண்ணாவவும் கண்டார்கள். அவர் பேச கேட்ட யாவரும் அவருடைய புத்தியையும் அவர் சொன்ன மாறுதரங்களையும் குறித்து பிரமித்தார்கள் என்பதே.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, செப்டம்பர் 5ஆம் நாளை முன்னாள் ஜனாதிபதி டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய பிறந்த நாள். இந்நாளை ஆசிரியர் தினமாக நம்முடைய நாடு கொண்டாடுகிறது. உழைக்கிற ஆசிரியர்கள் அனைவருக்கும் ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு கல்வியை கற்றுத்தரக்கூடியவர்கள். பொதுவாக ஆசிரியர்களை அறிவின் ஞானத்தின் உறைவிடம் என்கிறோம். A teacher is considered to be a source of knowledge and wisdom. தென்னிந்திய திருச்சபை இந்நாளின் தியான பொருளாக இயேசுவே குரு, ஜீசஸ் த குரு என்கிற தலையங்கத்தை நமக்கு தந்திருக்கிறது. முன்னாள் முதல்வர் CN அண்ணாதுரை ஆசிரியர்களை குறித்து பேசுகிற பொழுது, நல்ல ஆசிரியர் நாவு அசைந்தால் நாடு அசையும் என்று குறிப்பிடுகிறார். அன்றைக்கு இயேசுவும் சமூகத்தில் சிறந்த அசைவை ஏற்படுத்துகிற சமூக ஆசிரியராக பணிபுரிந்தார் என்று சொல்லலாம். இந்த நாளில் அதை குறித்த 3 சிந்தனைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசிக்கின்றேன். முதலாவது, இயேசுநாதர் ஞானம் நிறைந்த ஆசிரியர். இயேசு சாதாரண குடும்பத்தில் மரியாள் யோசேப்புக்கு மகனாக பிறந்தார். தந்தையின் தச்சுக்கூடமே அவரது கல்விக்கூடமாக காட்சியளித்தது. தாயும் தந்தையும் அவர்களுடைய வழிபாடும் ஆன்மீக வழிகாட்டியாக அவருக்கு அமைந்தது. லூக்கா நற்செய்தி நூல் 2வது அதிகாரம் 52வது வசனத்தில் இயேசு ஞானத்திலும் உடல் வளர்ச்சியிலும் மிகுந்து கடவுளுக்கும் மனிதர்களுக்கும் உகந்தவராய் வாழ்ந்து வந்தார் என்று நாம் படிக்கிறோம். இயேசுநாதர் 12 வயதில் தேவாலயத்தில் போதகர் நடுவில் அமர்ந்து அவர்களெல்லாம் சொல்லுவதை கேட்டும் அவர்களிடத்திலே கேள்வியை எழுப்பி கொண்டும் இருந்தார். இதை பார்த்த இயேசுநாதருடைய பெற்றோரும் ஏனையோரும் அவருடைய ஞானத்தை கண்டு வியப்பிலே ஆழ்ந்தார்கள். மத்தேயு நற்செய்தி நூல் 5, 6, 7 அதிகாரங்களில் இயேசுவின் மலைப்பொழிவு அடங்கியிருக்கிறது. அது அவருடைய ஞானமுள்ள போதனைகள் என்று சொல்லலாம். எம்மதத்தவரும் ஏற்றுக்கொள்ளும் போதனை ஆகும். அவருடைய போதனைகள் அனைத்துமே மக்கள் எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய அளவில் உவமைகள் மூலமாக அவர் போதித்தார். ஆக பிரியமானவர்களை, இயேசுநாதர் ஒரு ஞானமுள்ள ஆசிரியர். கிறிஸ்துவை பின்பற்றுகிற நாமும் உண்மையிலே அவருக்கு பிரியமாய் வாழ்வதற்கு நமக்கும் இறை ஞானம் அல்லது பரத்திலிருந்து வரும் ஞானம் தேவை. ஞானமுள்ள ஆசிரியராம் இயேசுவிடம் நாம் கேட்டு ஞானத்திலே நாமும் வளருவோம். 2வதாக, உண்மையை வெளிப்படுத்தின ஆசிரியர். யோவான் நற்செய்தி நூலிலே உண்மை என்கிற பதத்திற்கு அலித்தையா என்கிற கிரேக்க பதம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனுடைய பொருளை தேடுகிற பொழுது நிலையான மெய்ப்பொருள். யோவான் இந்த உண்மை என்கிற வாசகத்தை கடவுளுக்குரிய ஒரு அடைமொழி போல அங்கே குறிப்பிடுகிறார். இயேசுநாதர் கடவுளை சத்தியமுள்ளவர் என்று சொல்லி கூறுகிறார். யோவான் 8:26 என்னை அனுப்பினவர் சத்தியமுள்ளவர், நான் அவரிடம் கேட்டவைகளையே உங்களுக்கு சொல்லுகிறேன். யோவான் 8வது அதிகாரம் 32வது வசனத்திலே இயேசு சத்தியபரனாக வாழ்ந்தவர் என்கிறதனை நாம் படிக்கிறோம். யோவான் 18:37 இயேசுநாதர் சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க நான் பிறந்தேன் என்கிறார். இயேசு எப்போதுமே தந்தையாகிய கடவுளிடம் உறவோடு இருந்து எங்கும் உண்மையை வெளிப்படுத்தினார்.
உண்மையை நம்பி ஏற்றுக்கொள்வதற்கு நேராக மக்களை வழிநடத்தினார் என்று குறிப்பிடலாம். தஞ்சையை ஆண்ட சரபோஜி மன்னர் அரசவை புலவராக இருந்த தஞ்சை வேதநாயகம் சாஸ்திரியாரிடம் அரசர் ஒரு நாள் தன் குடும்ப கடவுளை புகழ்ந்து ஒரு பாடலை பாட வேண்டும் என்று வேண்டினார். 12 வயதிலேயே கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட சாஸ்திரியார் இயேசுவை தவிர வேறொரு தெய்வத்தை புகழ்ந்து பாடமாட்டேன் என்று குறிப்பிட்டுவிட்டு இயேசுவையே துதி செய் நீ மனமே என்கிற பாடலை அந்த அரசரிடத்திலே பாடினார். உண்மைக்கு சான்றாக அவர் வாழ்ந்தார். உண்மையை சாட்சியாக பகிர்ந்தார் என்று நாம் சரித்திரத்திலே படிக்கிறோம். பிரியமானவர்களே, நாமும் கடவுளுக்கு சான்றாக உண்மையை உண்மையிலேயே உலகுக்கு வெளிக்கொணர்கிறவர்களாக நாம் வாழுவோம். மூன்றாவதாக, பின்னடியார்களுக்கு செயல்பாட்டு பயிற்சி தரும் ஆசிரியர். இயேசுநாதர் யோவான் நற்செய்தி நூல் 6வது அதிகாரத்திலே திரள்கூட்ட மக்களுக்கு உணவளித்த நிகழ்வு ஒன்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த நிகழ்விலே இயேசுநாதர் சீசர்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்களே இவர்களுக்கு உணவு கொடுங்கள் என்று சொல்லி. ஆக சீசர்கள் பயிற்சி செய்யவும் செயல்படவும் அவர்களை வழிநடத்துகிறார். இது ஒரு சிறந்த குருவினுடைய திறமை என்றுதான் சொல்ல வேண்டும். தான் விரும்புகிறதை செயல்படுத்த சவாலான வார்த்தைகளை சீசர்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறார். ஆனால் சீசர்கள் அங்கே தயங்குகிறார்கள், தேவையற்ற பல வார்த்தைகளை பேசுகிறார்கள். இதை நிறைவேற்ற முடியாது என்கிற எண்ணமுடையவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் இயேசுவோ ஒரு திறமையுள்ள ஆசிரியராக அந்த சீசர்களிடத்திலே உங்களிடம் என்ன இருக்கிறது என்று சொல்லி கேட்கிறார். ஆக அவர்களை உண்மையிலேயே பணிபுரிய வைக்கிறார், அதற்கு பயிற்சி கொடுக்கிறார், உற்சாகம் ஊட்டுகிறார். ஆக ஒரு நல்ல ஆசிரியராக இருந்து உண்மையிலே அந்த சீசர்கள் அங்கே செயல்படுகிறதனை நாம் வேதத்திலே நாம் படிக்கிறோம். ஆக பிரியமானவர்களே, பின்னடியார்களுக்கு செயல்பாட்டு பயிற்சி தரக்கூடியவர்களாக பெற்றோர்களும் ஆசிரியர்களும் திகழ வேண்டும். ஆகவே இன்றைக்கு நல்லாசிரியராம் இயேசுநாதருடைய வழியிலே நாம் ஞானம் நிறைந்தவர்களாய் வாழுவோம். சத்தியத்தை உலகுக்கு எடுத்து சொல்லுவோம். பின்னடியாரை முன்னிறுத்தி பயிற்சி கொடுப்போம். இறையருள் நம் எல்லாரோடும் தங்கியிருப்பதாக. ஆமேன். நாம் அனைவரும் இணைந்து 338வது கீர்த்தனை பாடலை பாடுவோம். அன்புடன் எங்களை ஆண்டருளும் தேவா, அனைவரும் உம்பாதம் போற்றுகின்றோம். எழுந்தருள்வாயே சூப்பர்
செய்வோம். எங்கள் ஆண்டவரே, இந்த காலை பிரார்த்தனையோடு எங்கள் ஆராதனை முடிந்தது என்று நாள் முழுவதும் உம்மை மறந்து வாழாமல் இருக்க ஆண்டவர் அருள் செய்வீராக. நல்லாசிரியராம் உம்மை பின்பற்றி வாழவும் ஆண்டவர் உதவி புரியும். ஆண்டவரே, ஞானமற்ற நாங்கள் ஞானமுள்ள ஆசிரியராம் உம்மிடம் ஞானத்தை கேட்டு பெற்றுக்கொண்டு வாழ ஆண்டவர் உதவித்தாரும். உண்மையை, கடவுளை நாங்கள் வெளிப்படுத்தக்கூடியவர்களாக ஆண்டவரை நாங்கள் விளங்கிட உதவி செய்யுங்கப்பா. நாங்கள் ஆண்டவரே பின்னடியார்களை சிறப்பான நிலையில் உருவாக்கக்கூடியவர்களாக, அப்படிப்பட்ட திறமையோடு நாங்கள் வாழும்படி ஆண்டவர் அருள் செய்ய வேண்டும் என்று நாங்கள் வேண்டிக் கொள்ளுகிறோம். கடவுளை, இந்த கோவிட்-19 காலத்தில் எல்லா மக்களையும் ஆண்டவர் அதிலிருந்து விலக்கி காக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஆப்கானிஸ்தானத்திலே மக்கள் அச்சத்திலேயும் அடக்குமுறைமையிலேயும் இன்னலுடுகிறார்களப்பா. கடவுள் தாமே அந்த இடத்திலே வாழக்கூடிய மக்களுக்கு அமைதியை ஆண்டவர் ஏற்படுத்தி தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஆண்டவர், எங்கள் எல்லா இல்லங்களும் செழிப்போடும் சிறப்போடும் வாழ கடவுள் அருள் செய்வீராக. எங்கள் இல்லங்களில் வியாதியோடு வீடுகளில் இருப்போரையும் மருத்துவமனையில் இருப்பவர்களையும் ஆண்டவரே பூரண சுகத்துக்கு நேராக வழிநடத்த வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். ஏசப்பா, பள்ளி கல்லூரிகளிலே படிக்கிற எங்கள் பிள்ளைகள் எல்லாரையும் கடவுள் ஆசீர்வதித்தருளுவீராக. இந்த ஆசிரியர் தினத்தில் ஆண்டவரே, கற்பிக்கிற எல்லா ஆசிரியர்களுக்கும் ஆண்டவர் உம் அருளை தாரும். சேவை மனப்பான்மையோடு ஆண்டவரை சிறப்பான கற்பிக்கிற பணியை இன்னமும் மேற்கொள்வதற்கு ஆண்டவர் பலம் கொடுப்பீராக. சிறந்த கல்வியாளர்களை ஆண்டவர் அவர்களுடைய பணியின் மூலம் உருவாக்க ஆண்டவர் உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். பரலோக பிதாவே, எங்கள் ஆலயத்திலே, எங்கள் சமூகத்திலே ஆண்டவரே பலதரப்பட்ட பணிகளிலே ஈடுபடக்கூடிய மக்களையும் கடவுள் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பணிகளின் மூலம் உயர்வு காண ஆண்டவர் தம்முடைய கிருபையை தருவீராக. தூர தொலைவுகளுக்கு போய், வெளிநாடுகளுக்கு போய் ஆண்டவரை பணி செய்யக்கூடிய பிள்ளைகளையும் அவருடைய எல்லா பிரயாசங்களையும் கூட ஆண்டவர் ஆசீர்வதியும். வாழ்வுக்கான ஆண்டவரை எல்லா தேவைகளையும் எங்கள் வீடுகளிலே ஆண்டவர் நிறைவாக்கி தர வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் இல்லங்கள் எல்லாம் குறைவுகளற்ற இல்லங்களாக வாழ்வதற்கு ஆண்டவர் உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரை, இந்த தொழுகையில் இணைந்து கொண்டு உம்மை தொழுகிற எல்லா பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் சமாதானத்தை ஆண்டவரை உள்ளங்களிலே நிரப்பி ஆண்டவர் ஒவ்வொரு மக்களையும் மகிழச் செய்யும்படியாக நாங்கள் வேண்டிக் கொள்ளுகின்றோம். பரலோக பிதாவே, உம்முடைய உடனிருப்பு எங்கள் எல்லா வீடுகளிலும் இருக்கட்டும், எங்கள் எல்லாருடைய வாழ்விலும் தங்கியிருக்கட்டும் அப்பா. ஆண்டவர், எங்கள் எல்லாரையும் சுவாமி வருகிற இந்த வாரத்திலும் வருகிற காலங்களிலும் எங்களை ஆண்டவர் மகிழ்வோடு வழி நடத்திடும். உம்முடைய நிழலில் ஆண்டவர் எப்போதும் எங்களை மறைத்து கொள்ளும். இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசுநாதரின் மூலம் தாழ்மையுடன் வேண்டிக் கொள்ளுகிறோம் பரலோக பிதாவே, ஆமென். நம்முடைய கடவுளும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் தூயாவியானோருடைய ஐக்கிய சிநேகமும் நம் எல்லாரோடும் இன்றும் இனிவரும் எல்லா காலமும் நிறைவாய் தங்கியிருப்பதாக. ஆமென்.